ஹாய் எவ்ரிவன், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறது நினச்சி மிச்சம் சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து 3 நாளாக எடுத்த வீடியோஸ் தான் இது நான் கொண்டு வந்திருக்கிறேன். சண்டே ஈவினிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகினேன். ஸோ டியூஸ்டே வரங்காட்டி நான் வீடியோ எடுத்துக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மண்டே நாங்கள் வெளியில் போகிற பிளேனில் இருக்கிறன்றதுக்காக நான் இப்போதே குக்கிங் வேலையெல்லாம் செஞ்சு வச்சு பார்க்குறேன். நான் டின்னர் வேலை தான் செய்ய பார்க்குறேன். அப்போ மற்ற வேலை குக்கிங் வேலை ஏர்லியாக முடிஞ்சால் எனக்கு மற்ற வேலையெல்லாம் குயிக்காக செஞ்சு கொள்ளிடும். நான் எப்போவுமே எங்கேயான நாளைக்கு வெளியில் போகிறேன் அப்படின்னா முந்தின நைட்டுக்கு மிச்சம் சிம்பிளான ரெசிபி தான் நான் சூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லாட்டி ஃப்ரீசரில் ஆல்ரெடி இருக்கிற ஃபுட்டு தான் நான் செய்கிறேன். எனக்கு ஃப்ரீசரில் ஒன்றும் மீக்கல, அதனால் நான் இதை செய்ய பார்க்குறேன். ஸோ நான் என்ன சூஸ் பண்ணினேன்னா நூடுல்ஸ், அதுவும் மிச்சம் சிம்பிளான நூடுல்ஸ் தான் நான் சூஸ் பண்ணினேன். இது என் கோ-சிஸ்டர் ரெசிபின்னு கூட சொல்லலும். சும்மா வெஜ் நூடுல்ஸ் தான் செய்ய பார்க்குறேன். ஸோ அதுக்கு சைடுக்கு வச்சு தின்ன தான் நான் எக் எடுத்துக்கிறேன். எக்கை சும்மா பாயில் பண்ணி எடுக்க பார்க்குறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ வெஜிடபிள் இதில் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள் சேர்க்கலும். நான் இதில் சேர்த்திக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை கொச்சிக்காய், மற்ற பீன்ஸ் மட்டும்தான். இந்த நூடுல்ஸ் பேக்கெட் நான் லாஸ்ட் டைம் லண்டனுக்கு போன டைம் தான் எடுத்துக்கொண்டு வந்தேன். அதுக்கு முந்தி நான் இப்படி ஒரு நூடுல்ஸ் பேக்கெட் காணலை. ஸோ கண்டோன்னே எடுத்துக்கொண்டு வந்தேன். இது கிட்டத்தட்ட ஹரிச்சந்திரன் நூடுல்ஸ் மாதிரி தான். ஆனால் அதை விட கிராம் கணக்கு குறைவாக வரும், விலையும் அதை விட கொஞ்சம் கூடுதலாக தான். நீங்கள் இதை நூடுல்ஸ் ஸ்ரீலங்காலையும் அவைலபிள் இருக்கும். ஏன்னா அங்கேயும் தான் நீங்கள் பொதுவாகவே சாமனம் வார. ஸோ இந்த பேக்கெட்டில் என்ன விசேஷம்னா எக்ஸ்ட்ராவாக 2 இப்படி சின்ன பேக்கெட் வார. ஒன்று ட்ரை வெஜிடபிள்ஸ், மற்ற சீசனிங் பேக்கெட். அது ரெண்டையும் நான் இப்போ யூஸ் பண்ண போகல. மேபி அது ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். பொதுவாக சிக்கன் சூப்புகளுக்கு இப்படி நூடுல்ஸ் பேக்கெட்டில் வர சீசனிங் பேக்கெட்டை போட்டால் நல்லா டேஸ்ட் ஆகிக்கிறேன். அதனால் நான் அதை எடுத்து வச்சாச்சு. ஸோ வெஜிடபிள்ஸ்க்கு நான் இன்றைக்கு எடுத்த வெங்காயம். அதில் ஒரு வெங்காயம் நல்லாவே போதும். ஆனால் என்னோடய ஃப்ரிட்ஜில் ஆல்ரெடி ஹாஃப் வெங்காயம் இருந்தேன், நான் அதையும் சேர்த்துக்கொண்டேன். அரை வெங்காயம் போதா, ஒரு வெங்காயம் நல்லாவே போதும். நான் நூடுல்ஸ் முழு பேக்கெட்டையும் போட்டு தான் செய்ய பார்க்குறேன். அப்போ எனக்கு இன்ஷால்லா நாளைக்கு மார்னிங்கும் எனக்கு ஈஸி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. ஸோ போகிற விசையில் எலும்பியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஃப்ரிட்ஜில் இப்படி ஃபுட் இருந்தேன்டா எனக்கிட்ட இப்படி குட்டி லீக்ஸ் துணுமே இருந்தேன், அதையும் சேர்த்துக்கொண்டேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு வேண்டிய வெஜிடபிள் சேர்க்கலும். பீன்ஸ், கேரட், லீக்ஸ், உங்களுக்கு மஷ்ரூம் கூட சேர்க்கலும். ஆனால் நான் வேறு ஒன்றும் சேர்க்கல, அதில் மட்டும் தான் சேர்த்திக்கிறேன். நான் பீன்ஸை மட்டும்தான். வெங்காயத்தை உங்களுக்கு தேவையான டிசைனில் வெட்டி கொள்ளையிலும். ஆனால் மெல்லிஷாக வெட்டி கொண்டால் நல்லா குயிக்காக வதங்கும். அது நாங்கள் வெங்காயத்துக்கு அதுதான் தண்ணி ஒன்றும் ஊற்றுறல, நாங்கள் கறி வேகிறதுக்கு ஒயிலில் தான் வதங்க வச்ச பார்க்குறேன். அதனால் வெங்காயத்தை மெல்லிஷாக வெட்டி கொண்டால் ஈஸியாக குயிக்காக வேகும்ன்றதுக்காக. பீன்ஸை இப்படி குட்டி குட்டியாக வெட்டி கொண்டால் நல்லா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நாங்கள் தண்ணி ஊற்றுறல, அதனால் அது ஒயிலில் தான் வேகும். குட்டி குட்டியாக வெட்டினா தான் அது குயிக்காக வேகும். அதனால் நீங்களும் பீன்ஸ் சேர்க்குற அப்படின்னா இப்படி குட்டி குட்டியாகவே வெட்டிக்கோங்க. அங்கே வெங்காயத்தை வெட்ட முதவே நான் நூடுல்ஸை வேகிறது வச்சேன். நான் ஒன்றும் சேர்க்கல. உப்பும் சிக்கன் ஸ்டக் பவுடர் மட்டும் நான் சேர்த்துக்கொண்டேன். சிக்கன் ஸ்டக் பவுடர் உங்கள்கிட்ட இல்லாட்டி ஹாஃப் சிக்கன் சுப்கெட்டை சேர்த்தா ஓகே. உங்களுக்கு அப்படி சுப்கெட்டை சேர்க்குறது விருப்பம் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த நூடுல்ஸ் வேகிறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட 14 நிமிஷம் மட்டும்தான் ஆகினேன். அது வெந்து முடிஞ்சு இப்போ நான் அதை வடித்து எடுத்துக்கொண்டு அது கொஞ்சம் நல்லாவே பச்சை தண்ணியால் நான் ஊற்றி கழுகி கொள்ள பார்க்குறேன். அந்த டைமுக்கு நூடுல்ஸ் குழையாது. நூடுல்ஸை நல்லா கழுவி வெடிய வச்சுக்கிறேன். அப்போ அதோட பாட்டில் வடியும் தண்ணி உடுப்படும். அப்போ அதுங்காட்டும் எனக்கு எங்களை கறியை செய்யலும்.
அடுப்பில் பேனை வச்சு அது கொஞ்சம் சூடாயினத்துக்கு அப்புறம் நான் இன்னும் 2.5 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஆயில் சேர்த்திக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஆயில் வேணும்னா இன்னும் கூட சேர்க்கலும், இல்லாட்டி அதை விட குறையும் சேர்க்கலும். ஸோ நான் தண்ணி ஊற்றுன்ற ஆயிலை தான் வேக வைக்கணுன்றதுக்காக நான் 2.5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கிறேன். அது ஆயில் கொஞ்சம் கொதித்து வந்த அப்புறம் நான் வெங்காயத்தை தான் சேர்க்குறேன். எனக்கிட்ட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்தேன், ஆனால் அது புதிய புட்டில், அதை திறந்து கொள்ளையில நான் அவ்வளோ ட்ரை பண்ணி துறக்கையெல்லாம் போய்த்தேன். ஸோ நான் அதனால் நான் அதை சேர்க்கல. உங்கள்கிட்ட ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்தேன்னா இந்த இடத்துல கட்டாயம் நீங்கள் அதை சேருங்க. அது ஒரு நல்ல வாசம் உண்டு தரும். வெங்காயம் இப்படி ஃபியூ மினிட்ஸ் ஆகி வெங்காயம் சாஃப்ட் ஆகிற விளங்கும் வதங்கி அதுக்கு பிறகு தக்காளி, பச்சை கொச்சிக்காய், பீன்ஸ், வெட்டி வச்சுக்கிற லீக்ஸ் எல்லாமே சேர்த்துக்கொள்கிறேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இந்த இடத்துல உங்களுக்கு வேண்டாம் மற்ற வெஜிடபிள்ஸும் சேர்க்கலும், பெல் பெப்பர் எல்லாம் சேர்க்கலும். கறி கொச்சிக்காய் சேர்த்தானும் இடத்துல நல்லா தான் நிற்கிறேன். எனக்கிட்ட அது இல்லைன்றதுக்காக நான் அதை ஒன்றும் சேர்க்கலை. அதெல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்த அப்புறம் நான் இன்னும் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்தேன். நாங்கள் ஆல்ரெடி நூடுல்ஸுக்கும் உப்பு போட்டு தான் நாங்கள் வேக வச்சேன். ஸோ உப்பை பார்த்து இந்த இடத்துல சேர்க்கணும். அதே மாதிரி 2 டீஸ்பூன் மிளகு சேர்த்திக்கிறேன். நான் உங்களுக்கு இந்த இடத்துல மிளகுக்கு பயிலாக கடற்தூளும் சேர்க்கலும். அதே மாதிரி மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இது ரெசிப்பியில் மெயினான இன்க்ரீடியண்ட்டு சீரகத்தூள் தான். ஸோ சீரகத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பிறகு கொத்தமல்லி நான் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி தூள் இல்லாட்டி சரக்கு தூள் சேர்க்கலும். அப்புறம் சிக்கன் ஸ்டக் பவுடர் நான் இதுக்கும் சேர்க்குறேன். சிக்கன் ஸ்டக் பவுடர் நான் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உங்கள்கிட்ட சிக்கன் ஸ்டக் பவுடர் இல்லாட்டி உங்களுக்கு சுப்கெட்டை சேர்க்கலும். இந்த இடத்துல ஆல்ரெடி நாங்கள் அரைவாசி சுப்கெட்டை நாங்கள் நூடுல்ஸுக்கு அங்கே போட்டேன். ஸோ மற்ற அரைவாசி இங்கே போடுறேன். உங்களுக்கு சுப்கெட்டை சேர்க்குற விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமாக அதை உடையலும். அதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொள்ளணும். இப்படி நீங்கள் தண்ணி ஒன்றும் ஊற்ற தேவையில்லை. அந்த ஆயிலே அந்த சூட்டுலேயே அது வேகும். தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி மசிஞ்சு வர விளங்கும். அந்த இடத்துல நீங்கள் உங்களோட நூடுல்ஸை சேர்க்கணும். நூடுல்ஸை சேர்த்து நூடுல்ஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் ஓகே. இப்போ நான் ஆல்ரெடி இதுக்கு நான் பேனை வச்சு நான் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து அதுக்கு பிறகு மசாலா ஐட்டத்தெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் இப்போ பார்த்தேன். உங்களுக்கு வேணும்னா நூடுல்ஸை எல்லாம் வெஜிடபிள்ஸோடு சேர்த்துட்டு அதுக்கு பிறகு இதுக்கு மேலால் மசாலா ஐட்டத்தை சேர்க்கலும். அப்படின்னா மிளகு தூளெல்லாம் மேலால் தூவி விடலும். அது உங்களோட விருப்பம். அதை விட எனக்கு இது ஈஸி மாதிரி, அதனால தான் நான் இப்படி ஃபஸ்ட்லேருந்தே செஞ்சு கொண்டு வந்தேன். அதோட தான் நான் ஆல்ரெடி வேக வச்சுக்கிற எக்கை இப்படி கீரல் மாதிரி சேர்த்து நான் இப்படி நூடுல்ஸை சேர்த்துக்கொண்டு அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்றேன். அப்போ அதில் இருக்கிற மசாலா ஐட்டம் கொஞ்சம் நூடுல்ஸ்லேயும் எக்லேயும் இறங்கும். உங்களுக்கு அப்படி இல்லாட்டி ஃபோக்காலேயும் சும்மா மேலால் குத்தி அப்படியும் சேர்த்துக்கொள்ளையிலும். அவ்வளோத்தான். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட அப்புறம் நூடுல்ஸ் ரெடி. இந்த நூடுல்ஸ் ஃப்ரீசர் ஃப்ரெண்ட்லி. உங்களுக்கு வேண்டாம் இப்படி செஞ்சு ஃப்ரீசர்லேயும் வைக்கலும். அப்படி இல்லாட்டி உங்களை நூடுல்ஸை மட்டும் வேக வச்சு ஃப்ரீசரில் வச்சுக்கொண்டு கறியில் தேவையான டைமுக்கு கறியோடு பிரட்டி கொள்ளையிலும். மிஞ்ச நூடுல்ஸ் இப்படி கிளாஸ் பாக்ஸ் ஒன்றில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு பார்க்குறேன். நான் பேபிக்கு வேறையாக பெஸ்ட்டை செஞ்சேன். அதுலேயும் கொஞ்சம் மிஞ்சு அதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி தான் நான் அதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுறேன். அப்போ இன்ஷால்லா நாளைக்கு மார்னிங்க்கு எனக்கு இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக தின்ட்டு போயிடும் எங்களுக்கு. குக் பண்ணின கையோடு நான் க்ளீனிங் வேலையும் செஞ்சு கொண்டேன். அப்போ எனக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் நாளைக்கு மார்னிங்க்கு. மெஸ்ஸாக என்ன கிச்சனுக்கு எழும்பி வர தேவையில்லை.
நாங்கள் இன்ஷால்லா நாளைக்கு பகலைக்கு மாதிரி போய்த்து ஈவினிங் வர பார்க்குறேன். 8 மணிக்கு வந்து விடும். 100% ஷுவர் நாங்கள் நிற்க போகல. ஆனாலும் நான் எப்போவுமே எங்கே வரனாலும் இப்படி ஒரு பேக் எடுத்துக்கொள்கிறேன். இதில் எக்ஸ்ட்ராவாக எங்களோட உடுப்பிக்கும், அதோட பிள்ளைக்கு நெப்பி எக்ஸ்ட்ராவாக ஈக்கும். இந்த இடத்துல நான் 3 பேக் எடுத்துக்கிறேன். ஒன்று ஹஸ்பண்ட் தூக்குவார், மற்றது அதை நடுவில் இருக்கிற ஒயிட் கலர் பேக் நான் எடுத்துக்கிறேன். அதில் தான் என் பர்ஸ் அப்படி வாட்டர் பாட்டில் அப்படி திங்ஸ் கொஞ்சம் அதில் இருக்கும். இதை ப்ளூ கலர் பேக் நாங்கள் கார்லேருந்து வெளியில் எடுக்கிறதே இல்லை. பொதுவாகவே அது எப்படி போகிறா எப்போவுமே அப்படி தான் திரும்பி வரேன். ஆனாலும் சிச்சுவேஷன்ஸ் எல்லாம் தூர போகிற பயணம் பண்ணுறதுக்காக இப்படி எப்போவுமே எடுத்துக்கொள்கிறோம். ஒரு மன ஆறுதலுக்குண்டு கூட வச்சுக்கொள்ளும். நாங்கள் போகிற இடத்துல எங்களுக்கு தேவையான ஃபுட் ஈக்குமோ இல்லையோன்ற நம்பலாம். அதனால் நான் எப்போ எங்கே போகிறனாலும் வீட்டிலேயே செஞ்சு எடுத்துக்கொண்டு போகிறேன். ஏன்னா சிக்கன் நகட்ஸ் தான் ஏர் ஃப்ரை பண்ணி எடுத்தேன். நான் ஆல்ரெடி சிக்கன் நகட்ஸ் செஞ்சு ஃப்ரீசரில் போட்டதால் எனக்கு ஈஸியாக போய்த்து. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுக்கிறேன். மேபி என் ஃப்ரெண்ட் வாரண்டு, ஸோ அவங்களோட ஷேர் பண்ணி தின்னலும்ன்றதுக்காக. அதோட நான் லஞ்சுக்கும் டோட்டலாக ரெப் தான் செஞ்சு எடுத்தேன். டிப்பிங் சோஸும் வேறு ஒரு டப்பா ஒன்றுக்கு நான் போட்டு எடுத்தேன் சிக்கன் நகட்ஸோட தின்றதுக்கு. முக்கால்வாசி வேலையை ப்ரீவியஸ் டேயே செஞ்சு வச்சதால் எனக்கு ஈஸியாக போய்த்து. மார்னிங் எழும்பி ரஷ் வீக்கில் போகிறதுக்கு. ஸோ இப்போ 11 மணி மட்டும் ஆகியாச்சு. இப்போ வெளியாகினா தான் போய்த்து சேரையிலும். பார்க்குற சென்ட்ரல் லண்டன். நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கிட்டத்தட்ட 1.5 ஹவர். ட்ராஃபிக் இல்லாட்டி 1.5 ஹவரில் போய்த்து சேரையிலும். ட்ராஃபிக் இருந்தாண்டா அதை விட கூடும். வெதரை செக் பண்ணிட்டு தான் போனேன். மழை ஒன்றும் காட்டலை. நல்ல நேரத்து மழை பெய்யவும் இல்லை. போகிற டைம் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் நேற்றே பார்க்கிங் எல்லாம் புக் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி ஆன்லைனில். அதனால் எங்களுக்கு இன்ஷால்லா இப்போ போய்த்து சேர்ந்தால் பார்க்கிங் தேடுற வேலையும் இருக்காது. இல்லாட்டி பார்க்கிங் கிடைச்சாது. சரியான கஷ்டம் பார்க்கிங் தேடுறது. நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணினா அது கொஞ்சம் ஈஸி. பார்க்கிங் தேடுற வேலை இருக்காது. ஸோ நாங்கள் அந்த போய்த்து சேரக்குள்ளே சரியாக 2 மணி ஆகினேன். எங்களோட டைம் ஸ்லாட் 12 மணிலேருந்து 2 மணிக்குள்ளுக்கு நாங்கள் உள்ளுக்கு போகணும். உள்ளுக்கு போய்த்து எவ்வளோ நேரம் மீக்கலும் நைட் 12 மணி ஆங்காட்டியும். ஆனால் அந்த டைம் உள்ளுக்கு நாங்கள் உள்ளுக்கு ஆகணும். நாங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தது இதுக்கு தான், வின்டர் வொண்டர்லேண்ட். இது யூகேல நடக்கிற பெரிய கார்னிவேல்களில் இதுவும் உண்டு. இது வின்டரில் தான் நடக்கும். சரியாக 1 மாதமும் 1 கிழமையும் நடக்கும். எப்போ ஸ்டார்ட் ஆகும்ண்டா நவம்பர் 3ஆம் கிழமையிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் டிசம்பர் ஃபுல்லாக வைக்கும். ஜனவரி 1st டே லாஸ்ட் டே. ஸோ நாங்கள் வந்தது ஜனவரி 1st. எப்படியுமே பிஸி ஆகிக்கும்னு எதிர்பார்த்தோம் வந்தேன். ஏண்டா க்ரௌட் வரும் லாஸ்ட் டேன்றதால. ஸோ நாங்கள் பகல் டைம் தான் வந்தேன். கார்னிவேல் பொதுவாகவே நைட்டுக்கு தான் அழகாயிருக்கும் லைட்ஸ் எல்லாம் போட்டு. ஆனால் நாங்கள் திரும்பி போக வேணும். அதனால் அப்படி ஒரு டைமை புக் பண்ணினேன். அதோட இங்கே 4 மணிக்கு சரியாக மகரீப். ஸோ 3 மணிக்கே இருட்டாக தொடங்கிடும். அதனால் எங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் மிக்கல. நாங்கள் 2 மணி சுற்றி பார்த்து எல்லாம் முடியக்குள்ளேயே 1 ஹவர் போய்த்து. அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு வீடியோஸில் பார்த்தா விளங்கும். இது மாதிரி நிறைய கேம்ஸ் இருந்துச்சு. இது மாதிரியும் குட்டி குட்டி கேம்ஸ் இருந்தால் நாங்கள் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்க என்னமான ஒரு கேம் மாதிரி எங்களுக்கு தர. அதில் வின் பண்ணினா எங்களுக்கு இதில் விருப்பமான பேயா என்ன சார் சூஸ் பண்ணி அடிக்கலும் ஃப்ரீயாக. ஏஜ் எந்த ஏஜ்ல இருக்கிறாக்களுக்கும் ஆன கேம்ஸ் எல்லாம் இந்த 1 வயசுக்குள்ளே கூட கேம் இந்த அதில் போகிறதுக்கு இப்படி வேற ஒவ்வொரு ஸ்டால் மாதிரி போட்டிருந்தேன்.
அதுக்குள்ளே இது மாதிரி ஃபயர் பிட் வச்சுருந்தேன். வெளியில் இப்படி பார்த்ததுக்கு சரியான கூதலாக இருந்ததால் கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி கொண்டு இருந்தேன். இப்படி கொஞ்சம் நெருப்பில் கையை வச்சு எடுத்தால் நல்லா இந்த ஒவ்வொரு கேம்ஸும் அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்த, பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. எனக்கு விருப்பமானது இது. ஒவ்வொன்றும் பார்த்துக்கொண்டே இருக்கணும் மாதிரி இருந்த, எல்லாம் ஃபேரி டேல் மாதிரி செஞ்சு வச்சுருந்தேன். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு ஏஜ் கேப்புக்கும் கேம்ஸ் இருந்த. இதில் வந்து 1 வயசுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் புகையிலும் இது இப்படியே தான் மிச்சம் ஸ்லோவாக தான் இது சுற்றி கொண்டு இருந்தேன். இதில் அந்த 1 வயசு பிள்ளைய மட்டும் அனுப்பாமல் பேரண்ட்ஸும் சேர்த்து அழு பேத்து கொண்டு இருந்தேன். எல்லா கேம்ஸுமே பார்க்குறதுக்கு அவ்வளோதான் இருந்தேன். ஆனால் எல்லாமே எக்ஸ்பென்சிவ். இதில் நாங்கள் பொதுவாகவே இல்லை கடையில் இருக்கிற சாமான்களும் அப்படித்தான் இருந்தேன். நாங்கள் பொதுவாக வெளியில் வாங்குகிற திங்ஸை விட 3 மடங்கு 4 மடங்கு விலை கூடிய இதில் இருந்தேன். இதை தனியாக போகிறத விட ஒரு குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸாக ஃபேமிலியாக பேத்திருந்தா இன்னும் நல்லா இந்திக்கும். இது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் பலகையால் கையால் செஞ்சது. ஆட்களை கிஃப்ட் கொடுக்கறதுக்கெல்லாம் நல்ல இது. இது பார்க்குறது ஒரு 4 மணிக்கும் வர வர கூடலும் கூடின, அதே மாதிரி க்ரௌடும் வர வர கூடிக்கொண்டே போனேன். லைட்ஸ் எல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் கூதல் சரியான மட்டும் கூடிக்கொண்டே போயிட்டு. இது மாதிரி ஸ்வீட்ஸ் கடைகளும் இருந்தால் ஆனால் எதுவுமே ஹலால் நிற்கல. ஸோ நாங்கள் எல்லாம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட 4:45 மாதிரி நாங்கள் வெளியே ஆகினேன். ஏன்னா இங்கே வந்து வீட்டுக்கும் வந்து சேரணுன்றதுக்காக போனதுக்கு வேர்த்தாக தான் இருந்துச்சு. அவ்வளோ தூரம் போய்த்ததுக்கு நல்லா வேர்த்தாக தான் இருந்தேன். நாங்கள் அங்கேருந்து ஒரு 5:15 கிட்டாலும் வெளியே ஆகினேன். நாங்கள் வீட்டுக்கு வந்து சேரக்குள்ள சரியாக 7 மணி மட்டிக்கும். குக் பண்ணி எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போனதால் எனக்கு ஈஸியாக இருந்தேன். வீட்டுக்கு வந்தும் அதை டயர்டில் வேலையை ஒன்றும் செய்கிறது இக்கல்ல. ஸோ பசியும் இக்கல்ல. நெக்ஸ்ட் டேக்கு ஹஸ்பண்டுக்கு வேலை, அவருக்கு தேவையான லஞ்ச் பாக்ஸை மட்டும் தான் நான் ரெடி பண்ணி வைக்கிறேன். நான் அவருக்கு டோட்டலில் ரெப் தான் செஞ்சு கொடுக்க பார்க்குறேன். அதில் இது நான் செஞ்ச வந்து சிக்கன் ஃபில்லிங் நல்ல ஈஸியான யம்மியான ரெசிபி. இன்ஷால்லா நான் இன்னொரு டைமுக்கு அதோட ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். இதை சிக்கன் ஃபில்லிங் இதை ரெப்புக்கு விட பன்னிகளுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும். பொதுவாக எல்லாத்துக்குமே நல்லா இருக்கிறேன். சரியாக பார்த்தா நான் இந்த இடத்துல இதுக்கு மேலே சீஸ் கொஞ்சம் மேலால் தூவி நான் பேனில் போட்டு சூடு பண்ணி எடுக்கணும். நான் அதெல்லாம் செய்யலை. இன்ஷால்லா கட்டாயம் ஒரு டைமுக்கு இந்த ரெசிபியை ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து பெருசாக இன்க்ரீடியன்ட் இல்லை, 3 இன்க்ரீடியன்ட் தான் நீக்கு வாரதே. ஸோ நேற்று வெளியில் போய்த்து லேட்டாகி வந்தன்றதுக்காக டயர்ட் போன வீட்டுக்கு அங்கே இருக்கிறட்டே டயர்ட் விலங்கல்ல. வீட்டுக்கு வந்தது போகிறதான் அவ்வளோ டயர்ட். ஏன்னா நாங்கள் நிறைய நடந்தேன். காரை பார்க் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மாதிரி நடந்து தான் போனேன். அது போகிற வரக்குள்ளையும் 20 மினிட்ஸ் மாதிரி நடந்து வந்தேன். அதுக்குள்ளுக்கும் ஃபுல்லாகவே நடந்ததால் அதத்தையும் விலங்கல்ல வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் டயர்ட். ஸோ நெக்ஸ்ட் டேக்கு நான் வந்து
கொஞ்சம் சிம்பிளான ரெசிபி. இதுவும் டின்னர் ரெசிபி தான். நான் இன்றைக்கி டின்னரை கொஞ்சம் ஏர்லியாகவே செஞ்சு வச்சிடும். அப்போ எனக்கு ஈஸியாக இருக்கும். நான் இது ஒரு மணிக்கிட்டால் ஸ்டார்ட் பண்ணினேன் நான் செய்கிறதுக்கு டின்னரை. ஸோ நான் செஞ்ச சாப்பாடு வந்து கிழங்கு அவியலும் ஈஸ்ட் ரொட்டி இல்லாட்டி நான் ரொட்டி என்ன வேணும் வச்சுக்கொள்ளையிலும் நான் தான் செஞ்சேன். நான் இந்த கிழங்கு கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு நான் ஃப்ரீஸ் பண்ண பார்க்குறேன். அப்போ எனக்கு மறுபடியும் எங்கேயான வெளியில் போகிற டைமுக்கு இல்லாட்டி சோமில்லா டைம் புள்ள குழப்பம் பண்ணி டைமுக்கெல்லாம் மேலே செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரீசரில் ஆல்ரெடி ஒரு கறி ஒண்டிருந்தா அதுக்கு நான் இன்னும் வந்து 4 பெரிய கிழங்கு எடுத்திக்கிறேன். பெரிய கிழங்கு நல்லெல்லாம் சீவி கழுவி கொண்டிக்கிறேன். எல்லாம் சீவிட்டு கிழங்கு இது மாதிரி வெட்டி கொள்கிறேன். இப்படி வெட்டினா கிழங்கு வேகும். உங்களுக்கு விருப்பமான டிசைனில் வெட்டேலும். ஆனால் இப்படி சின்னதாக வெட்டினா பெருசாக தண்ணி ஊற்ற தேவையில்லை. அதே மாதிரி கிழங்கு குயிக்காக வெந்துடும். அதே மாதிரி நான் 2 வெங்காயம் எடுத்துக்கிறேன். ஒரு வெங்காயம் போதும். ஆனால் நான் கிழங்கு கூடுதலாக எடுத்ததுக்காக அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நான் எங்களை வெங்காயமும் 2 எடுத்துக்கிறேன். 2 வெங்காயத்தையும் கிழங்கு எப்படி வெட்டணும் அது மாதிரி தான் சின்னதாக வெட்டி கொண்டிருக்கிறேன். வெங்காயமும் உங்களோட விருப்பப்படி வேண்டிய டிசைனில் வெட்டி கொள்ளையிலும். கிழங்கு அவியல் செய்கிறதுக்கு பேனுக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஆயிலை ஊற்றி அது கொஞ்சம் கொதிச்சது பிறகு மற்ற இன்க்ரீடியன்ஸை போடணும். ஆயில் ஊற்றி கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸில் ஆயில் கொதிச்ச பிறகு நான் பச்சை கொச்சிக்காய் 2 சேர்த்திக்கிறேன். அதோட 2 வெங்காயம் வெட்டி வச்சதை சேர்த்திக்கிறேன். பச்சை கொச்சிக்காய் இந்த இடத்துல உங்களுக்கு ஆப்ஷனல். இதுக்கு பயிலாக உங்களுக்கு கறி கொச்சிக்காயும் சேர்க்கலும். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்க்கலும் நல்ல வாசமாயிக்கும். கருவேப்பிலை ஆயிலுக்கு போட்டால் எனக்கிட்ட ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லை, ட்ரை தான் நிற்கிறேன். ஸோ அதை நான் அவசர தேவையிலே வச்சு கொண்டிருக்கிறேன். யாரான்னு வார டைமுக்கு எனக்கு அது தேவைப்படும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயத்தை போட்டோன்னே நாங்கள் கிழங்க போடப்படாது. வெங்காயம் கொஞ்சம் வதங்கங்காட்டி உங்களுக்கு இப்போ பார்த்தோன்னே விளங்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்தாச்சு. இந்த இடத்துல கிழங்க சேர்க்கணும். வெட்டி வச்சுக்கிறேன். கிழங்கு சேர்த்து கொஞ்சம் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டது பிறகு வந்து தூள் ஜாதியை சேர்க்க தொடங்கணும். நான் உப்பு சேர்க்குறேன். நான் 1.5 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் நான் உப்பு சேர்த்திக்கிறேன். கிழங்குக்கு நல்ல உப்பு பிடிச்சும். அதோட கொச்சிக்கத்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நான் கிழங்கு கூடுதலாக எடுத்ததால தான் கொச்சிக்கத்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். அப்படி இல்லாட்டி நான் ஒரு நேரத்துக்கு செய்கிறேன்டா நான் 1 டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். அதோட வந்து மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன். அதோட சீரகத்தூள் சரக்குத்தூள் 3மே ஒவ்வொரு டீஸ்பூன் நான் சேர்த்திக்கிறேன்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் 1.5 கப்பின தண்ணி சேர்க்குறேன். உங்கள்கிட்ட மாசி இருந்தால் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. மாசி போட்டால் நல்லா டேஸ்ட் ஒன்று வர. எனக்கு மாசி லேட்டாக தான் யாஃபாம் வந்தேன். ஸோ நான் லேட்டாகி தான் மாசியை போட்டேன். ஸோ இந்த இடத்துல உங்கள்கிட்ட மாசி இருந்தால் இந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. ஸோ எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சா சரி அது பாட்டில் வேகும். தண்ணி வற்றின அப்புறம் கிழங்கு பிடிச்சி பார்த்தா சரி வெந்திக்கிறா இல்லையாண்டு. ஒவ்வொரு கிழங்கு ஒவ்வொரு மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி டைமும் டிஃப்ரெண்ட் ஆகும். நான் நான் ரொட்டி செய்ய பார்க்குறேன். அது சுட்டி அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அது பொங்குறதுக்கு. அதனால் நான் கறியை செய்கிறதோடே நான் மாவையும் செஞ்சு பிணைஞ்சி வச்சு பார்க்குறேன். அப்போ எனக்கு லேஸ் ஆகிக்கும். இங்கே கொஞ்சம் கூதல்ன்றதால பொங்குறதுக்கு லேட் ஆகும். அங்கே கொஞ்சம் குயிக்காகவே பொங்கும் இங்கே இருந்த விட. நான் இந்த இடத்துல 3 கப் மா எடுத்துக்கிறேன். ஒரு கப்புக்கு 2 ரொட்டி வரும். நான் 4 போர்ஷனுக்கு செய்ய பார்க்குறேன் ரொட்டி. அதோட உப்பு 1.5 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துக்கொண்டு ஈஸ்ட் 1 டீஸ்பூன் சேர்க்குறேன். நான் சேர்த்த ஈஸ்ட் வந்து ஈஸி பேக் ஈஸ்ட். அப்போ அதுக்கு வேறையாகவே தண்ணியில் ஊற வச்சு அப்படி ஒன்றும் சேர்க்க தேவையில்லை. நெடுக மாக்கே போடலும். உங்கள்கிட்ட மற்ற ஈஸ்ட் ஈக்கிறேன்டா நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணியில் அதை ஈஸ்ட்டை போட்டு பொங்க வச்சு அப்படி சேர்த்துக்கோங்க. அதோட நான் சீனி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்கிறேன். நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட் ஒன்று வரும். அதனால் அதோட மில்க் பவுடர்னு நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் இந்த மாவை ஃப்ரெஷ் மில்கால் பெனையிறன்னு சொன்னால் மில்க் பவுடர் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி மில்க் பவுடர் அளவை கூட்டவும் குறைச்சவும் மேலும் நான் எல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சு எடுத்துக்குள்ள பார்க்குற மாவை. ஃபஸ்ட்டுக்கு தண்ணி ஊற்றும் போத நான் மாவை ஃபுல்லாகவே ட்ரை இன்க்ரீடியன்ஸை பிணைஞ்சு எடுத்துக்குள்ள பார்க்குறேன். கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் ஆகினதுக்கப்புறம் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அதோட நான் வந்து 1.5 கப் தண்ணி சேர்த்திக்கிறேன். 3 கப்புக்கு 3 கப் மாக்கு 1.5 கப் அதே கப்பில் தண்ணி நல்லாவே போதும். என்னம்மா ரெடி ஆகியாச்சு. அதை நான் கொஞ்சம் மூடி வச்சு பார்க்குறேன். டைம் எடுக்கும் பொங்குறதுக்கு. அதோடு எனக்கு அங்கே கறியும் ரெடி ஆகியாச்சு. 2 வேலையும் முடிஞ்சு இப்போ தேவையான டைமும் சுட்டு தின்றது தான் வேலை. கிட்டத்தட்ட 2.5 ஹவர் மாதிரி போனேன் பொங்குறதுக்கு எங்கள் கூதல்ன்றதால. பொங்கி நல்லா அழகாக வந்ததுக்கப்புறம் இப்போ அதை ரொட்டியை சுட்டெடுக்க பார்க்குறேன். சுற்றி போட்டான்னு வராத ஒரு விஷயங்களில் மெயினாலே எனக்கு இவர் தான். ஒரு நாளும் ரொட்டி வட்டமாக வரவே வராது. நானும் என்னவெல்லாம் கஷ்டப்பட்டாச்சு ரொட்டி வட்டமாக வராது என்ன செய்யக்குள்ளே. வெண்டை ரொட்டி வட்டமாக செய்யலும் எப்படின்ற ஒரு லிட் ஒன்று வச்சு அதை கத்தியால் வெட்டி அப்படியெல்லாம் செய்யலும். அதெல்லாம் வேலை கூட. நான் அப்புறம் லிட்டை கழுகணும் கத்தியை கழுகணும். அதால் வார ரொட்டி என்ன டிசைனுக்கு வரோன்னு அதாலே சுட்டு தின்றேன். பேனை அடுப்பில் வச்சு கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் நல்லாவே பேன் சூடாகினப்புறம் வேண்டாம் தண்ணி கொஞ்சம் உங்களுக்கு தெளித்து பார்க்கலும். அதை தண்ணி தெரிச்சாமல் அங்கும் இங்கும் வந்து கொஞ்சம் டான்ஸ் மாதிரி ஆடின அர்த்தம். ஓகே பேன் ரெடின்ற அர்த்தம் ரொட்டியை சுடுறதுக்கு. ஸோ ரொட்டியை ஒரு பக்கம் இப்படி வச்சுட்டு உங்களை மற்ற பக்கத்தை திருப்பி போடுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி கலர் அங்கால சைடில் வரணும். அது வெந்தீரன்ற அர்த்தம்.
இதைத்தான் நான் சொன்னேன். நானும் ரொட்டி எல்லா பக்கத்தாலையும் திருப்பி வட்டம் அந்த டிசைன்லாம் செய்ய பார்க்குறேன். ஆனால் வரவே வராது எனக்கு. ஒருவேளை மாதான் பிரச்சனையோ தெரியா. நாங்கள் இப்போ செஞ்சு கொண்டிருக்கிற நான் ரொட்டி இல்லாட்டி ஈஸ்ட் ரொட்டின்னு கூட செல்லும். இப்படி ரொட்டியை வச்சு இது இப்படி பொங்கும். நல்ல பொங்க போக்களே நீங்கள் கொஞ்சம் உங்களோட நீங்கள் எதால் ரொட்டி சுடுறோ அதால் கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டால் இப்படி பொங்குறது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி தெரிஞ்சிக்கும் ஒருவேளை இந்த ரெசிபி தெரியாதவங்க கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சம் ஈஸியான யம்மியான ரெசிபி. அவ்வளோ குயிக்காக செய்யலும். எல்லாத்தையும் விட இந்த ரொட்டிக்கு தேங்காய் திருகிற வேலை இல்லவே இல்லை. ஸோ என் டின்னர் ரெடி. நான் சிம்பிளான டின்னர் தான் இன்றைக்கு நைட்டுக்கும் செஞ்சது, கிழங்கும் ரொட்டியும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிழங்கு நான் ஃப்ரீஸ் பண்ண பார்க்குறேன். ஹாஃபை இன்றைக்கி டின்னருக்கு இப்போ ஹஸ்பண்ட் வந்தால் அவருக்கு கொடுக்கறதுக்கும் மற்ற ஹாஃப் ஃப்ரீசருக்கு போகும். அது எனக்கு தேவையான டைமு சுகமில்லா டைமுக்கு எங்கேயானு வெளியில் போகிற டைமுக்கு புள்ள என்னாலும் ஒரே மாதிரி இருக்க மாட்டா. ஒரு நாளே குழப்பமாயிக்கும், ஒரு நாளே தூக்க செல்றோண்டு. அந்த டைமுக்கு இதெல்லாம் நல்லா யூஸ் ஆகும். இது வரைக்கும் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோ பார்க்கறதுக்கு மிச்சம் தேங்க்ஸ். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு ஒர்த் ஆகிக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ ஒர்த் ஆகிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். அதோட என்னமான ரெசிபீஸ் ட்ரை பண்ணால் கட்டாயம் கமெண்ட்ஸில் என்கிட்ட சொல்லுங்கள் அதோட ஃபீட்பேக்கை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய்.